இப்போ நம்ம பார்க்க போகிறது வெண்பொங்கல். ஈஸியான மெத்தடில் ரேஷியோ ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக நான் எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். 1 கப் ரைஸ்க்கு 1 கப் இது பச்சரிசி 1 கப் எடுத்துக்கோங்க. அதே அளவுக்கு பாசிப்பருப்பு. சிலவங்க ஹாஃப் போடுவாங்க, சிலவங்க நிறைய போடுவாங்க. பட் நான் ஈக்குவலாக போட்டு பார்த்துருக்கேன். டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். இதை ரெண்டையும் எடுத்து வச்சுக்கோங்க சேம் அளவு. அப்புறம் கொஞ்சம் போல் நெய் தாளிக்கிறதுக்கு. அப்புறம் கொஞ்சம் மிளகு, பிள்ளைங்களுக்கு வந்து மிளகு நிறைய போட்டால் சாப்பிட மாட்டாங்க இல்லையா, அதனால் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் இது எடுத்துருக்கோம் முந்திரி பருப்பு, அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை, அப்புறம் இஞ்சி. கண்டிப்பாக இது நீடு, ஏன்னா டைஜஷன் ஒரு மாதிரி எரிக்கழிச்சிட்ருக்கோம் இல்லையா, அதுக்காக நம்ம போடுறது. இதெல்லாம் வந்து எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு கழுவி அரிசியை கழுவி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் பருப்பை மட்டும் லைட்டாக வறுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ப்ராசஸை ஆரம்பிக்க போகிறோம். 1 கப் எடுத்து வச்சதை நம்ம வறுத்துருக்கோம். வறுத்து நான் குக்கரில் ஆட் பண்ணிக்க போகிறேன். பாசிப்பருப்பு 1 கிளாஸு, அரிசி 1 கிளாஸ் எடுத்துருக்கோம் இல்லையா, பச்சரிசி. ஸோ 2 கிளாஸு, 2 கிளாஸ், 1 கிளாஸ்க்கு 1.5, அப்போ 2 கிளாஸ்க்கு 3 கப்பு தண்ணி போட போகிறோம். எந்த கப்பில் நம்ம ஊற வச்சோமோ அதே கப்பில் 3 கப்பு வந்து தண்ணி போட்டு நம்ம வேக வைக்க போகிறோம். லாஸ்ட்டாக இது வெந்த பின்ன 2 விசில் கொடுத்துருங்க. வெந்த பின்ன இது கரெக்டாக சாப்பாடு வெந்த மாதிரி இருக்கும் இது ஆக்சுவலாக. இப்போ நான் இதில் கொஞ்சம் போல் உப்பு மட்டும் போட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணி 2 விசில் கொடுத்துட்றேன். பாருங்க, சூப்பராக வெண்பொங்கலுக்கு தேவையானது ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதுக்கப்புறம் இப்போ நம்ம இதில் தாளித்து இதுக்குள்ளே கொட்ட போகிறோம். நெய்யெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை நான் தாளிக்கிறேன். அது இது வந்து முழுசாகவும் போடலாம், ஒன்றும் பாதியமாக எடுத்து கூட போடலாம். மிளகு அப்படின்னா குழந்தைங்க எடுத்து வைக்க மாட்டாங்க. ஒன்றும் பாதியம் எடுத்து போட்டிருக்கோம். கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சு இஞ்சி, அவ்வளோதான். இதை நம்ம அந்த வெந்த பொங்கலுக்குள்ளே சேர்க்க போகிறோம். இது கொஞ்சம் வதங்கட்டும் போதும். இதுக்குள்ளே நான் இவ்வளோ அழகாக இருக்கிறேன். இப்போ நான் இதுக்குள்ளே ஊற்றுறேன். ஊற்றிட்டு நம்ம கிளறோம். அதில் கொஞ்சம் ஸ்மாஷ் பண்ணி விட்டுருங்க. உப்புனா உப்பு போட்டுக்கோங்க. கூட கொஞ்சம் நெய் எடுத்துக்கோங்க. நெய் எடுத்துக்கோங்க. சூப்பராக இருக்குது. இப்போ நான் கூட கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. எப்படி அரைக்கணும் அப்படின்னா, இந்த மாதிரி வெறும் தேங்காய், பச்சை மிளகாய், உப்பு கொஞ்சம், அவ்வளோதான். இது 3த்தையும் மட்டும் நீங்கள் கிரைண்ட் பண்ணி கொஞ்சமாக தண்ணி விட்டு குறைன்னு அரைச்சிங்கன்னா ஹோட்டல் ஸ்டைலில் சூப்பராக இருக்கும். கொஞ்சம் போல் பொடி வச்சு வெண்பொங்கல் நம்ம தாளித்து கொடுத்தோம்னா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் பொட்டுக்கடலை வைக்காமல் அரைச்சி ட்ரை பண்ணி பாருங்கள் பொங்கலுக்கு. இதை கொஞ்சம் அடுப்பில் நெய்யை விட்டு கொஞ்சம் கிளறி எடுக்கிறேன். எடுத்தால் பொங்கல் வித் தேங்காய் ரெடி ஆகிடும். தேங்காய் சூப்பரான ஹோட்டல் ஸ்டைல் வெண்பொங்கல் வித் தேங்காய் பச்சை மிளகாய் சட்னி ரெடி. குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. மேலே 1 ஸ்பூன் நெய் விட்டு அழகாக கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.